ஹாய், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருமுனா தும்முனா மெயினாக பெண்களுக்கு யூரின் வரும். இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பிரச்சனைக்கு பார்த்திங்கன்னா, நீங்கள் எக்ஸசைஸ் மூலமாக தான் சரி பண்ண முடியும். என்ன எக்ஸசைஸ் பண்ணுறது? படுத்துக்கோங்க. படுத்துட்டு உங்கள் காலை உங்கள் தொடைப்பகுதியோடு ஒட்டி வச்சுட்டு இடுப்பில் கை கொடுத்து நல்ல உயரமாக தூக்குங்க. அதாவது நான் இங்கே ஒரு பிக்சர் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த பிக்சர் மாதிரி நல்லா தூக்கி வச்சுட்டு ஒரு 20 கவுண்ட் வரைக்கும் அப்படியே இருங்க. மூச்சு நார்மல் மூச்சாக இருக்கட்டும். திரும்ப கீழே விட்டுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மல்லாசனா. நம்ம டாய்லெட் போகிற மாதிரி உட்காந்துட்டு ஒரு 20 to 25 கவுண்ட் அதே மாதிரியே உட்காந்துருக்கலாங்க. இதுக்கும் நான் அந்த பிக்சர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த பிக்சர் மாதிரியே செய்யணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உக்கட்டாசனா பொசிஷன், அதாவது சேர் பொசிஷன்னு சொல்லுவாங்க. ஹாஃப் சிட்டிங் போஸில் உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் உட்காந்துருக்கணுங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு பயிற்சி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி முத்ரா. அஸ்வினி முத்ராங்கிறது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுடைய ஆசன வாய்வு இருக்குதுங்களா, அந்த ஆசன வாய்வை சுருக்கி விரிக்கணும். வேகமாக சுருக்கி விரிச்சிடக்கூடாதுங்க, மெதுவாக சுருக்கி விரிக்கணுங்க. ஒரு 10 தடவை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா அதுக்கப்புறமா 10 தடவை பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது நீங்கள் வஜ்ராசனா பொசிஷன்லேயும் சுகாசனா பொசிஷன்லேயும் உட்காந்துட்டு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா திரிகோண ஆசனா. இந்த ஆசனாஸோட பிக்சரையும் நான் கொடுத்துருக்கேன். இந்த ஆசனாஸும் பண்ணுங்கள். இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே ரிசல்ட் இருக்குங்க. ஏன்னா எனக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. இந்த ஆசனாஸ்லாம் பண்ணினதுக்கப்புறமா எனக்கு இப்போ அந்த ப்ராப்ளமே இல்லைங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.